ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆம்பூர் செல்வி அம்மா சமையல். நம்ம இன்றைக்கி செய்ய போகிற ரெசிபி ஆம்பூர் நாட்டுக்கோழி பிரியாணி. வாங்க அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துடலாம். இன்றைக்கி நான் 3/4 கிலோ நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். சிக்கனில் நல்லா மசாலா போட்டு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் பிரியாணி சாப்பிடும்போது சிக்கன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 1 ஸ்பூன் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் காஷ்மீரி சில்லி பவுடர் எடுத்திருக்கேன். இப்போ இது நல்லா உங்களுக்கு கலர் கொடுக்கும், காரம் உங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும். இப்போ அதனால் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் சிக்கன் 65 மசாலா 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். நான் தயிர் ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ 1/2 லெமன் ஆல்ரெடி புளிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு நான் 1 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா இது மிக்ஸ் பண்ணி 1/2 அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இப்போ சிக்கன் ஊறி ஒரு 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பிரியாணி தாளிக்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்கலாம். ஒரு 3 வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 3 தக்காளி கட் பண்ணிக்கலாம். ஒரு 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அப்புறம் தாளிக்கிறதுக்கு 2 பட்டை துண்டு, 5 கிராம்பு எடுத்துக்கோங்க. ஒரு 3 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மராட்டி மொக்கு, ஒரு பிரிஞ்சல் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம குக்கர் வச்சுக்கலாம். இதில் 100 மில்லி ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் கொஞ்சம் சூடானதும் தாளிக்கிறதுக்கு சோம்பு போட்டுக்கோங்க. அப்புறம் பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கீரி வச்ச 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஆனியன் போட்டுக்கலாம். இப்போ 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் நல்லா ஆனியன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கி விடுங்க. இப்போ புதினா ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் தக்காளி போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா வதக்குனதும் 1 ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி சிக்கனில் தயிர் போட்டு வச்சுருக்கோம், அதனால் இதில் 1 ஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்க கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததும் நம்ம ஊற வச்ச சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சிக்கன் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டதும் பிரியாணிக்கு தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கலர் வர்றதுக்கு நான் 1 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் காரத்துக்கு நார்மல் சில்லி பவுடர் 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு 10 நிமிஷம் சிக்கன் நல்லா வேக வைக்கலாம். விசில்லாம் போடாதீங்க, மூடி போட்டு வச்சாலே போதும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா சிக்கன் 3/4 வாட்டில் நல்லா வெந்துடுச்சு. ஒரு 1/2 அன் ஹவர் முன்னாடியே அரிசி ஊற வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி சீரக சம்பா அரிசி 2 டம்ளர் எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஆம்பூர் பிரியாணிக்கு டேஸ்ட்டு தரதே சீரக சம்பா அரிசி தான். நீங்கள் கடையில் வாங்கும்போது சீரக சம்பா பழைய அரிசி அப்படின்னு கேட்டு வாங்குங்க. புது அரிசி போட்டால் பிரியாணி நல்லா குழஞ்சிடும். இப்போ 2 டம்ளர் அரிசிக்கு 3.25 அளவு தண்ணி ஊற்ற போகிறேன். தண்ணி நல்லா கொதித்ததும் சீரக சம்பா அரிசி ஆட் பண்ணிக்கலாம். முன்னாடியே பாதி புதினா ஆட் பண்ணிட்டோம். இப்போ கடைசியாக கொஞ்சம் புதினா, கொத்தமல்லி போட்டு கலக்கி வச்சுக்கோங்க. சிக்கன் ஆல்ரெடி பாதி வெந்துடுச்சு. இப்போ குக்கர் மூடிட்டு ஒரு விசில் விட்டால் போதும். நம்ம நாட்டுக்கோழி பிரியாணி ரெடி ஆகிடும். இப்போ ஒரு விசில் வந்துடுச்சு. குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பிரியாணி நல்லா கலக்கி விடுங்க. பார்த்தீங்களா, குலையாமல் உதிரி உதிரியாக பார்க்கவே பிரியாணி சூப்பராக இருக்குல்ல. நீங்கள் ஆனியன் ரைத்தா கூட சேர்ந்து சாப்பிட்டு பாருங்கள். பிரியாணி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு ஆம்பூர் பிரியாணி எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.